யாருக்கு மறுபிறவி ஏற்படாது, யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கு. இதற்கு சாஸ்திரங்களும் கருட புராணமும் கடோபதேசம் போன்ற நூல்கள்லாம் மறுபிறவி பற்றி பல செய்தியை சொல்லியிருக்காங்க. பொதுவா பூமியில அனுபவிக்க வேண்டியதை அனைத்தையும் அனுபவித்து முடித்தவருக்கு மீண்டும் மறுபிறவி ஏற்படுவதில்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது. அது இல்லாம நிறைய பேத்துக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது கர்ம பூமி அப்படிங்கறதுனால நம்மளுடைய கர்மத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் உயிர்கள் பிறக்குது மறுபடி. அது முற்றிலும் அனுபவித்து விட்டு இனி அனுபவிக்க சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படிங்கறதெல்லாம் இல்லாதவர்களுக்கு மறுபிறவி ஏற்படுவதில்லை. இவ்வுலக ஆசைகள் ஏதும் இல்லாது பற்றற்று வாழும் சன்னியாசிகள், தவயோகிகள், காசில பாத்தீங்கன்னா நிறைய பேர் பந்த பாசம் இதெல்லாம் விட்டுட்டு மோகம், அகந்தை, காமம் இந்த அழுக்குகள்ல இருந்து விடுபட்டு இறைவன் ஒண்ணுதான் சதா தியானித்து கொண்டு அவன் நாமத்தையே சொல்லி வரும் பக்தர்களை பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் மறுபிறவி கிடைக்கிறது இல்ல. தன்னலம் கருதாது வாழ்ந்து மறைந்த மகான்களுக்கும் மறுபிறவி இல்ல. தாங்கள் செய்த பாவ கணக்கும் புண்ணிய கணக்கும் சரியா டாலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இனிமே எதுவும் கழிக்கிறதுக்கு கர்ம வினைகள் இல்ல அப்படிங்கிறவங்களுக்கும் மறுபிறவி ஏற்படாது. நம்மளுடைய சாஸ்திரங்கள் கூறும் முறைப்படி பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல அந்த பரமாத்மாவோடு இணைந்துதான் ஆக வேண்டும். அது எந்த பிறவியிலும் நிகழலாம்.